கண்ணு மூடி கதை கேட்க தயாரா? டீ கடையில் ஆரம்பித்தவன் டெக் கம்பெனி ஓனரான கதை தான் இது. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சொல்ல போகிற கதை ஒரு ஆர்டினரி பையனோட லைஃப்பை மாற்றின ரியல் இன்ஸ்பயர்டு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி. ஒரு சின்ன ஊரில் அரவிந்தன் ஒரு பையன் இருந்தான். அவனோட அப்பா ஒரு டீ கடை நடத்திட்டு இருந்தார். ஃபேமிலி சுச்சுவேஷன் ரொம்ப கஷ்டம். டெய்லி இன்கம் வந்தால் தான் சாப்பாடு. ஸ்கூலில் அரவிந்த் நல்லா படிப்பான். ஆனால் 10th முடித்ததுக்கப்புறம் ஃபேமிலி சுச்சுவேஷன்னால் படிப்பை கண்டினியூ பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஒரு நாள் அவனோட அப்பா சொன்னார், அரவிந்த், உனக்கு படிக்க ஆசையாக இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் இப்போ வீடு கஷ்டம் அதிகமாக இருக்கனால டீ கடைக்கு வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்குன்னு சொன்னார். அந்த வார்த்தை அரவிந்தை ரொம்ப ஹர்ட் பண்ணிடுச்சு. ஆனால் அப்பா மேலே கோபம் படலை. சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் கடையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சு வேலை பார்க்க ஆரம்பித்தான். நைட்டில் லைப்ரரி போய் படிக்க ஆரம்பித்தான். ஒரு நாள் டீ கடைக்கு ரெகுலராக வர கஸ்டமர் சொன்னார், உனக்கு கம்ப்யூட்டரில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஆன்லைனில் ஃப்ரீ கோர்சஸ் இருக்குது, அதை கற்றுக்கோணும். அதுதான் அவன் லைஃப்பை டேர்னிங் பாயிண்ட்டாக இருந்துச்சு. டீ கடை க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட ஃபோனை வாங்கி யூடியூப் வீடியோஸ் பார்த்து கோடிங் கற்றுக்க ஆரம்பித்தான். முதல்ல எதுவும் புரியலை. இங்கிலீஷ்லேயும் வீக்கு, ப்ரோக்ராமிங்கும் டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. நிறைய தடவை கிவ் அப் பண்ணலான்னு நினச்சான். ஆனால் ஒரு கோட்ஸ் அவன் நோட்டில் எழுதி வச்சுருந்தான், ஸ்லோ ப்ராக்ரஸ் இஸ் ஸ்டில் ப்ராக்ரஸ்ன்னு. டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்டு போயிட்டு இருந்தான். 6 months கழித்து ஃபஸ்ட்டு வெப்சைட்டை க்ரியேட் பண்ணான். யாரும் அப்ரிஷியேட் பண்ணலை. 1 year கழித்து ஃப்ரீலான்ஸ் ப்ராஜெக்ட்ஸை ட்ரை பண்ணான். ஃபஸ்ட்டு 20 ப்ரொப்போசல் ரிஜெக்ட் ஆகிடுச்சு. 21வது ப்ரொப்போசல் ஒரு ஸ்மால் ப்ராஜெக்டாக கிடச்சிச்சு. பேமெண்ட் என்னன்னு தெரியுமா? ஜஸ்ட் 1500 rupees தான். ஆனால் அந்த 1500 rupees அவனுக்கு 15 லட்சம் மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அது அவனோட ஃபர்ஸ்ட் செல்ஃப் ஏர்ன்டு ஸ்கில் இன்கம். அதுக்கப்புறம் கான்ஃபிடென்ட் அதிகமாச்சு. பகலில் டீ கடை, ராத்திரி கோடிங். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் என்ஜாய் பண்ணிட்டு இருந்த டைமில் இவன் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணான். 2 வருஷம் கழித்து ஒரு ஃபாரின் கிளைண்ட் கிடச்சாங்க. பெரிய ப்ராஜெக்டாக வந்துச்சு. மந்த்லி சேலரியை விட அதிகமாக ஏர்ன் பண்ண ஆரம்பித்தான். ஆனால் சக்ஸஸ் வந்ததுக்கப்புறம் அவன் ஸ்டாப் பண்ணலை, கற்றுக்கிட்டே போயிட்டு இருந்தான். புது டெக்னாலஜிஸை கற்றுக்கிட்டான், புது ஸ்கில்ஸை கற்றுக்கிட்டான். கொஞ்சம் இயர்ஸ்க்கு அப்புறம் ஃப்ரீலான்ஸ் ஒர்க்கை கம்பெனியாக மாற்றினான். 5லேருந்து 10, 10லேருந்து 20 எம்ப்ளாயீஸை இன்க்ரீஸ் ஆனாங்க. இன்றைக்கி அவனோட கம்பெனியில் 100க்கும் மேலே எம்ப்ளாயீஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு இன்டர்வியூவில் அவனை கேட்டாங்க, உங்களோட சக்ஸஸ் சீக்ரெட் என்னென்னு. அரவிந்த் சிரிச்சுட்டே சொன்னால், என் லைஃப் ஒரு நாளில் மாறல. நான் டெய்லி பண்ண ஒவ்வொரு விஷயம் என்னோட ட்ரீமை நான் விடாமல் இருந்தனால தான் நான் இவ்வளோ தூரத்துக்கு நான் வந்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை நமக்கு ஒரு முக்கியமான லெசனை சொல்லுது. உங்களோட சுச்சுவேஷன் எப்படி இருந்தாலும், உங்கள் பேக்ரவுண்ட் எப்படி இருந்தாலும், உங்கள் கரண்ட் ஸ்ட்ரகிள் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அதை உங்கள் ஃப்யூச்சர் தான் டிசைட் பண்ணும். உங்களோட டெய்லி எஃபர்ட் தான் ஃப்யூச்சரை டிசைட் பண்ணும். இங்கே கஷ்டம் பெர்மனெண்ட் இல்லை, ஃபெயிலியரும் பெர்மனெண்ட் இல்லை. லேட் சக்ஸஸ் ஆனாலும் அது சக்ஸஸ் தான். நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது தான் முக்கியம். நம்ம ஸ்டாப் பண்ணாமல் போகிறோமான்னு தான் முக்கியம். இன்றைக்கி நீங்கள் ஒரு ஸ்மால் ஸ்டெப் எடுத்து வைங்க. ஒரு புக்கு படிங்க, ஒரு ஸ்கில்லை கற்றுக்கோங்க, ஒரு ட்ரீமுக்கு ஒர்க் பண்ணுங்கள். யாருக்கும் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நம்மளோட லைஃப் சேஞ்ச் ஆகும். ஸோ இன்னையோட லன்ச் ஸ்நாக்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை தாளித்து கொடுத்தாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா வதக்கு சட்னி வச்சு தோசை ஊற்றியாச்சு. லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை குழம்பு வச்சாச்சு. அவ்வளோதான். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.